ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி. செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடான உடனே ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதில் உளுந்து பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது ஃப்ரை ஆன உடனே 2 வெங்காயம், 2 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடுங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, இது நல்லா வதங்கின உடனே ஒரு 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இதில் ஒரு கட்டு கொத்தமல்லி நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்தியாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் எள்ளு, ஒரு 3-4 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் ஒரு துண்டு புளி, இது 3த்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் மெயின் சுவைக்கு காரணமே எள்ளு தான். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எதுனாலும் கொஞ்சம் வெறும் வாணலியில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எள்ளானாலும் கொஞ்சம் வெறும் வாணலியில் வறுத்துட்டு அப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சுவையான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சட்னி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.